வெல்கம் டு நெல்லை ரெசிபி கிச்சன். இன்றைக்கி நம்ம நெல்லை ரெசிபி கிச்சனில் சிக்கன் 65 எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். சிக்கன் 65 பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1/2 கிலோ சிக்கனை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. நான் கழுவும் போதே 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் வத்தல் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் வத்தல் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி பொடி, 3/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 2 டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், 1/4 ஸ்பூன் உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகு பொடி, பாதி எலுமிச்சம்பழச்சாறு, 2 டேபிள் ஸ்பூன் தயிர், 1/2 டேபிள் ஸ்பூன் சீரகப்பொடி, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறத ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் தனியாக எடுத்து மூடி போட்டு வச்சுக்கோங்க. நம்ம சிக்கனை மேரினேட் பண்ணி 3 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. சிக்கனை ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சுன்னு நினைக்கிறேங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை உள்ளே ஒன்று ஒன்றா போட்டு எடுக்க வேண்டியதான். உள்ளே போட்டாச்சுங்க. ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் அப்படியே வெயிட் பண்ணலாம். ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா அந்த சிக்கனை அப்படியே பிரட்டி விட்டுக்கலாம். சிக்கனை போட்ட உடனேயே பிரட்டி விட்டிங்கன்னா அந்த மசாலாலாம் தனித்தனியாக வந்துடுங்க. அதனால தான் ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ண சொன்னேன். ரெண்டு 3 தடவை பிரட்டி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தாலே தெரியும், ஓரளவுக்கு ஒரு 60% வந்து நல்லா வெந்திருக்க மாதிரி தெரியுதுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விடலாம்.
இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. இதை நம்ம வெளியில் எடுத்துகிட்டு எண்ணெயை நல்லா ட்ரைன் பண்ணிக்கலாங்க. சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்திருக்குதுங்க. மசாலாவும் நல்லா இறங்கியிருக்கு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சர்வ் பண்ண வேண்டியது தான். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் டு நெல்லை ரெசிபி கிச்சன். தேங்க்யூ.